இன்னைக்கு நாம சூப்பரான சுக்கு மல்லி டீ எப்படின்னு பார்க்க போறோம் வாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் கெட்டில்ல சுடு தண்ணி எடுத்துக்கிறோம். நாங்க ரோஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சூடாயிட்டு இருக்கு. நான் வந்துட்டு இன்னைக்கு ராஜம் சுக்கு மல்லி பவுடர் யூஸ் பண்ண போகிறேன். அப்புறம் நாட்டு சக்கரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வெள்ளை சக்கரை கூட எடுத்துக்கலாம். ½ டேபிள் ஸ்பூன் சுக்கு மல்லி தூள் போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை 2லேருந்து 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நாட்டு சக்கரை இனிப்பு இருக்காது ஒரு சிலருக்கு. ஸோ 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். மீன்வேல் நமக்கு தண்ணி சூடாயிட்டே இருக்கு. தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம கப்பில் ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 3/4 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், சுக்கு மல்லி டீ ரெடி ஆயிடுச்சு. மழை சீசன்லேயோ இல்லை தொண்டை கரகரப்பு, சளி, இருமல் அந்த மாதிரி இருந்தாலும் சுக்கு டீ நம்ம எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது A to S ஃபுடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். தேங்க்யூ.